ஹாய்ண்ணா ஜூலி. இப்பதான் உங்களுடைய மக்களே வேலூர் பார்த்தேன். இந்த தங்கச்சி சொல்றது கொஞ்சம் கேளுங்களேன். ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. இந்த ஜல்லிக்கட்டு காளையை பத்தின ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று சொல்லியிருந்தீங்கன்னா அதை கேட்டதுக்கு அப்புறம் என்னால பேசாம இருக்க முடியல. நீங்க வாட்டுக்கு போற போக்குல ஜல்லிக்கட்டு காளை நின்னுச்சு, அதுக்கு புல்லுக்கட்டை காமிச்சு ஒரு குழந்தை கூட்டிட்டு போய் ஓரமா விட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கீங்க. உங்களோட கட்சியில இருக்க பாதி பேர் மைனர் ஆளுங்க. நானும் போய் புல்லுக்கட்டை காட்டுன்னு சொல்லி ஏதாச்சும் ஒண்ணு கணக்கு ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? 50 இருக்கட்டும்னு 500 ஆக்கிடாதீங்க. கஷ்டப்பட்டு எல்லாரும் போராடி ஜல்லிக்கட்டு பெர்மிஷன் வாங்கி வச்சிருக்கோம். இன்னைக்கு அது ப்ராப்பராவும் நடந்துட்டு இருக்கு. உங்களுடைய ரசிகர்கள் போய் புல்லுக்கட்டை காமிச்சு ஏதாச்சும் ஆகி போச்சுன்னா திரும்பி எல்லாம் இங்க போராட யாருக்கும் திராணி இல்லன்னு. கொஞ்சம் பார்த்து பக்குவமா பண்ணுன. உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு போயிடாதானே. அவரு ஒரு குட்டி ஸ்டோரின்னு ஒரு ரெஃபரன்ஸ்க்கு ஒரு ஸ்டோரி சொன்னாருமா. அதுல அவர் பண்ண ஒரே தப்பு என்ன தெரியுமா? காளமாடுன்னு சொல்றதுக்கு பதிலாக ஜல்லிக்கட்டு காளமாடுன்னு சொல்லிட்டாருமா. ஜல்லிக்கட்டுன்னு உடனே அதுக்கு நீங்க தான் காப்பி ரைட்ஸ் வச்சிருக்கிற மாதிரி, நீங்க தான் அதுக்கு பெர்மிஷன் வாங்கி கொடுத்த மாதிரி. எப்படி கஷ்டப்பட்டு இவங்க ஜல்லிக்கட்டுக்கு பெர்மிஷன் வாங்கி கொடுத்தாங்களாம். இப்போ 50 500 ஆயிரமா உடனே எல்லா சின்ன பசங்களும் புல்லுக்கட்டோட போய் நின்றுவாங்களாம். உடனே ஜல்லிக்கட்டை பேன் பண்ணிடுவாங்களா? மறுபடியும் உங்களுக்கு போராட திராணி இல்லையா? எப்பா என்னமா பிரச்சனை உனக்கு? லிசன், இது திஸ் இஸ் சம் கைண்ட் ஆஃப் இன்டெலிஜென்ட் ஸ்பீக்கிங். உங்களுக்கு அதெல்லாம் சம்மந்தம் இல்லை, உங்களுக்கு அதை பற்றி என்னன்னு தெரியாது. ஸோ அரசியல், மக்கள் நல்வாழ்க்கை, இந்த மாதிரியான ரொம்ப மேம்பட்ட மக்கள் பேசுகிற ஒரு அரசியல். ஸோ மக்கள் எல்லாம் ரொம்ப எமோஷ்னலாக இந்த எலெக்ஷனை அப்ரோச் பண்ணிட்டு இருக்கோம். சம்மந்தமே இல்லாமல் ஏன் தங்கச்சி வேற வேலை இல்லையாம்மா? கல்யாணம் ஆயிருக்கு, புருஷனோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, ஹாப்பியாக இருங்க. அதை விட்டுட்டு சம்மந்தமே இல்லாமல் எங்கள் அண்ணனெல்லாம் வம்புக்கு இருக்காதீங்கம்மா. போங்கம்மா, ஹாப்பியாக இருங்க. ஹாப்பி மேரிட் லைஃப்.